I hated Jesus with all my heart. இயேசுவை என் இதயத்தின் ஆழத்திலிருந்து நான் வெறுத்தேன். I was thinking Christianity is a western religion. கிறிஸ்தவம் என்பது ஒரு மேற்கத்திய மதம் என்று நான் நினைத்தேன். And Christians are low caste people. கிறிஸ்தவர்கள் எல்லாம் தாழ்ந்த ஜாதியினர். I hated Jesus. இயேசுவை நான் வெறுத்தேன். I remember the times I used to take the New Testament, dip it in kerosene, light with a matchstick. As the Bible used to burn, I used to throw the burning Bible up and clap my hands with joy. புதிய ஏற்பாட்டை எடுத்து அதை மண்ணெண்ணெயில் முக்கி அதை தீ பொருத்தி அதை எரிகிற நிலைமையிலேயே வானத்தில் மேலே பறக்கவிட்டு அது எரிகிற அழகை கண்டு கைத்தட்டி ரசித்தவன் நான். I used to tell the Christians, where is your God? If your God is alive, let him protect his Bible from burning. கிறிஸ்தவர்கள்ட்ட அப்படி சொல்லுவேன், உங்க கடவுள் எங்கப்பா? அவர் உண்மையிலே உயிருள்ள கடவுள்னா எரிகிற அந்த பைபிள் அவர் காப்பாத்தட்டும். That was the hatred I had on Jesus Christ. மேல் அப்படிப்பட்ட வெறுப்பு எனக்கு இருந்தது. Stand in front of churches, spit on the ground, speak filthy words about Jesus Christ. சர்ச்சுக்கு முன்னால நின்னு தரையில தும்மி காரி துப்பி அந்த சபையை பார்த்து கெட்ட வார்த்தை எல்லாம் பேசுறேன். So while I was studying my engineering, நான் இன்ஜினியரிங் படித்துக் கொண்டிருக்கும் போது, one evening I was going to my classes. ஒரு நாள் சாயங்காலம் என்னுடைய வகுப்புக்கு நான் போய் கொண்டிருக்கும் போது, every day as I had to go to class, I had to pass in front of a church building right on the main road. ஒவ்வொரு நாள் என்னுடைய வகுப்பிற்காக நான் போகிற வழியில் அந்த main roadல ஒரு சர்ச்ச கடந்து தான் நான் போகணும். Right like this, the church was right on the main road. இந்த சபை இருக்கிறதை போலவே ஒரு மெயின் ரோடுக்கு மெயின் ரோடை பார்த்து கொண்டு அந்த சபை இருந்தது. So one evening I was going to my classes. ஒரு நாள் மாலை என்னுடைய வகுப்பிற்கு நான் போய் கொண்டிருந்தேன். I saw in the church compound a Christian meeting going on. சர்ச்சில் ஒரு கிறிஸ்தவ கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. A small meeting, maybe 150-200 people were there. ஒரு சின்ன கூட்டம், ஒரு 150-200 பேருக்குள்ள இருந்திருப்பாங்க. They were all singing and clapping. அவங்க எல்லாம் கை தட்டி பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. I was so angry. எனக்கு ரொம்ப கோபம். I stopped my bicycle, spat on the ground, spoke filthy words about all the Christians and Jesus, and I went to my class. Yeah, cycle and edathila nirthittu tharaila kaari thuppittu anga irundhadana ella kristavargalai kurithu evlo ketta vaarthaiyala pesa mudiyuma pesittu yesuva pathi evlo mosama pesa mudiyuma pesittu en vagupukku poitan. When I went to my class, I finished my classes. Yeah, class ella mudinjathu. Coming back again. Na thirumba varugiren. The meeting is still going on. Andha kootam innum nadandhu kondirukirathu. A wicked thought came in my heart. Yeah, en irudhayathukulla oru pollada enna vanduchu. Why shouldn't I go inside the meeting and disrupt the meeting? Andha kootathukulla poi okkandhu yen கூட்டத்தை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு. So I went inside the meeting. அவே கூட்டத்துக்குள்ள போனேன். Sat at the last row. கடைசி வரிசையில உட்கார்ந்தேன். Picked a few stones in my hands. என் கையில கொஞ்சம் கல் அள்ளிக்கிட்டேன். I was throwing stones at this girl and that girl in the meeting. அந்த கூட்டத்துல உட்கார்ந்துட்டு அந்த பொண்ணு மேல இந்த பொண்ணு மேல எல்லா பொண்ணு மேலயும் கல்ல ஊத்தி எறிஞ்சிட்டு இருந்தேன். Just want to disturb the meeting. எப்படியா அந்த கூட்டத்தை தொந்தரவு பண்ணணும். Did not hear one word what the preacher preached. அந்த பிரசங்கியார் பேசின ஒரு வார்த்தைய கூட காதுல வாங்கல. At the end, கடைசில the preacher said like this. பிரசங்கியார் இப்படி சொன்னார். Jesus Christ is a living God. இயேசு கிறிஸ்து ஜீவிக்கிற தேவன். And because he is alive today, whatever he did 2000 years ago, he can do it even today. அவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறபடியால் 2000 வருஷங்களுக்கு முன்பாக அவர் என்ன செய்தாரோ அதை இன்றைக்கும் அவர் செய்வார். He said, what is impossible to man is possible with Jesus Christ. மனுஷனால் எது முடியாதோ அது இயேசுவால் முடியும். And what is impossible, doctors can become possible with Jesus Christ. மருத்துவர்களால் எதெல்லாம் முடியாமல் போகிறதோ அதெல்லாம் இயேசுவால செய்ய முடியும். He said, all hope might have gone, come to Jesus, he will give you new hope. நீங்கள் செய்ய வேண்டியதுல உங்க வாழ்க்கையில நம்பிக்கையற்றவர்களா இருப்பீர்கள் என்றால் நீங்கள் இயேசுவை தேடி வாருங்கள், அவருடைய வாழ்க்கையில் நம்பிக்கையை தருவார். I was mad at him when I heard him saying like that. அந்த வார்த்தை எல்லாம் பேசும்போது உண்மையிலேயே எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு கோபம். That night after the meeting I went straight to a friend of mine. அந்த சாயங்காலம் அந்த கூட்டம் முடிந்த உடனே நேராக என்னுடைய நண்பர் ஒருவன் வீட்டுக்கு போனேன். He was a Muslim brother. அவன் ஒரு முஸ்லிம் சகோதரன். He had a younger sister. அவனுக்கு ஒரு இளைய சகோதரி இருந்தாள். This girl was a mute girl. இந்த இளைய சகோதரி வாய் பேச முடியாத ஊமை. She was not deaf, she was only mute. அவளுக்கு காது கேட்கும் ஆனா ஊமை, பேச முடியாது. She could not utter a single sound from her mouth. அவ வாயிலிருந்து ஒரு சத்தத்தை கூட அவளால புறப்படுவிக்க முடியாது. The ticket to Bombay, Bangalore, Mysore, speech therapies, everything, everybody said they did it. அவர்கள் மும்பைக்கு, மைசூருக்கு, பெங்களூருக்கு எல்லா இடத்துக்கும் அவளை கொண்டு போய் ஏராளமான பேச்சு பயிற்சி எல்லாம் கொடுத்து பார்த்தாங்க. Nothing happened. ஒண்ணு நடக்கல. Then they took out all their religious places. அதுக்கப்புறமாக அவர்களுக்கு தெரிந்த அவர்களுடைய எல்லா மத புண்ணிய தலங்களுக்கு கொண்டு போனார்கள். Nothing happened. ஒண்ணு நடக்கவில்லை. Therefore my advice to kill to all my religious places. அதுக்கப்புறமா நான் அவர்களுக்கு கொடுத்த ஆலோசனையின்படி என்னுடைய எல்லா மத புண்ணிய தலங்களுக்கும் அழைத்துக் கொண்டு போனார்கள். Nothing happened. ஒண்ணு நடக்கவில்லை. So I went to my friend and said, அவனுடைய நண்பனிடத்தில் நான் போய் சொன்னேன். His name is Moinuddin. அவனுடைய பெயர் மொயினுதீன். I said, Moin, Moin,
A Christian fool has come to our town. நம்ம ஊருக்கு ஒரு கிறிஸ்தவ முட்டாள் வந்திருக்கிறா. He says that what no one can do that Jesus can do. யாராலும் செய்ய முடியாத இயேசு செய்வார்னு அவன் சொல்றான். I said tomorrow let's take your sister to the meeting, have some fun in the meeting. நான் நாளைக்கு அவன் தங்கச்சிய கூப்பிட்டு அந்த கூட்டத்துக்கு போயிருவாங்க. போனா நம்ம கொஞ்சம் விளையாட்டு பார்க்கலாம். So I took the girl next day. அடுத்த நாள் அந்த பிள்ளைய நான் கூட்டி போனோம். When I entered the church building, அந்த சர்ச்சு கட்டடத்துக்குள்ள நுழையும் போது many people recognized me. ஆட்கள் அநேகர் என்னை அடையாளம் கண்டு கொண்டார்கள். I would never step into church anytime in my life because I thought Christian low caste people, if I go there I become defiled. வாழ்க்கையில நான் ஒரு நாள் ஒரு கிறிஸ்தவ சபைக்குள்ள காலடி எடுத்து வைத்ததில்லை. அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாம் தாழ்ந்த ஜாதியினர். அப்படி உள்ள போய்விட்டால் உண்மையிலே நான் தீட்டுப்பட்டு விடுவேன் என்று நான் நம்பினேன். First time I entered the church building. முதல் முறையாக ஒரு சபை கட்டடத்திற்குள் நான் போகிறேன். When I entered there some of our people recognized me. நாங்க உள்ள நுழையும் போதே ஆட்கள் என்னை கண்டுகொண்டார்கள். Yesterday ராம்பாபு came to church. அவங்க சொன்னாங்க ராம்பாபு சர்ச்சுக்கு வந்திருக்கிறார். They took me, put me in the front row. அவங்க என்னை பிடிச்சிட்டு கொண்டு வந்து என்னை முன் வரிசையில உட்கார வச்சாங்க. When you're sitting in the front row you are stuck. முதல் வரிசையில உட்கார்ந்தா மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். You cannot do any nonsense that you want to do if you're in the front row. Even if you're not dignified, you better act dignified sitting in the front row. முன் வரிசையில வந்து உட்கார்ந்துட்டா நீங்க உண்மையிலேயே மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க விரும்புற எதையுமே செய்ய முடியாது. உண்மையிலேயே நீங்க கௌரவம் இல்லாத கௌரவம் உள்ள ஆளா இருந்தா கௌரவம் இல்லாத ஆளா இருந்தாலும் கௌரவம் உள்ள ஆள் மாதிரி நடந்துட்டே ஆகணும். I sat frozen. I was just frozen sitting in the front row. உண்மையில உட்கார்ந்து நான் உண்மையிலேயே அந்த ஐஸ் கட்டில உறைஞ்சது மாதிரி உட்கார்ந்திருக்கிறேன். அந்த பிரீச்சர் began to preach. அந்த பிரசங்கமன தொடங்கினா. He said some weird things. அவர் உண்மையிலேயே அந்த காத்துல போறது மாதிரி வார்த்தையை பேசிட்டு இருக்கார். He said, அவர் சொல்றார், we all have sinned. நாம் எல்லாரும் பாவம் செய்தோம். For our sin we must be punished by God. நம் பாவத்திற்காக உண்மையிலே நாம் தான் தேவனால் தண்டிக்கப்பட வேண்டும். But God loved us so much he came down to the earth as a man. ஆனால் தேவன் நம்மை மிகவும் அதிகமாய் நேசித்தபடியால் அவர் மனிதனாக மாறி உலகத்துக்கு வந்தார். And he suffered on the cross. அவர் சிலுவையில் மரித்தார், பாடுபட்டார். For the wrong we did he took the punishment. நாம் செய்த தவறுகளுக்காக அவர் தண்டனை ஏற்றுக்கொண்டார். He carried our sin. அவர் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டார். Our sickness. நம்முடைய வியாதியை ஏற்றுக்கொண்டார். Our curse. நம்முடைய சாபங்கள். Our poverty. நம்முடைய தரித்திரம். He shed his blood. அவர் தன்னுடைய இரத்தத்தை சிந்தினார். Died. மரித்தார். After 3 days. 3 நாட்களுக்கு பின்பு. He rose again from the dead. மீண்டும் மரணத்திலிருந்து உயிரோடு எழுந்தார். Hallelujah. Hallelujah. When I heard that, அதை கேட்கும்போது I was shocked. எனக்கு அதிர்ச்சியாகி போய்விட்டால் நான் பூர்வ ஜென்மங்கள் ஜென்மங்களை குறித்து நான் நம்பிக்கை கொண்டிருந்தவன். நான் என்ன கர்மங்களை செய்கிறோமோ கர்மங்களுக்கு ஏற்றாற் போல அடுத்த பிறவிகளில் பிறப்போம் என்று சிந்திக்கிறவனாய் காணப்பட்டேன். I was taught from childhood whatever wrong you do in this world the consequence of it you suffer in the next world the fruit of the karma and nobody can help you. நான் சின்ன வயதிலிருந்து என்ன போதிக்கப்பட்டிருந்தேன் என்று சொன்னால் இந்த பிறவியிலே நாம் என்னென்ன காரியங்களை செய்கிறோமோ அதன் பலனை அடுத்த பிறவியிலே நாம் அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்றுதான் நான் கற்பிக்கப்பட்டேன். That's why many people when something goes wrong they say karma they say. அதனால தான் யாராவது ஏதா தப்பா போகும்போது தலையில அடிச்சிட்டு கர்மம்னு சொல்வாங்க. Because nobody can help you. ஏனென்றால் யாருமே உதவி செய்ய முடியாது. Here was a new teaching. இங்க ஒரு புது போதனை. I did wrong somebody suffered for me. நான் தப்பு பண்ணா இன்னொருத்தர் பாடுபட்டாராம். How can that be possible? நான் அது எப்படி சாத்தியம்? Then the preacher said, பிரசங்கியார் அப்படி சொன்னார், if anybody want to give your life to Jesus come forward. உங்க வாழ்க்கை யாராவது இயேசுக்கு கொடுக்க விரும்பினீங்கன்னா முன்னால வாங்கன்னு சொன்னார். I didn't know what is giving life to Jesus. வாழ்க்கையை இயேசுக்கு கொடுக்கிறதுன்னா என்னன்னே எனக்கு தெரியாது. I didn't go forward. உங்க சகோதரியே நீங்க நம்புறீங்களா? நான் தலையத்தான் ஆட்டினேன். சும்மா வெளியே வா, ஸ்பீக் இன் தி நேம் ஆஃப் ஜீசஸ். இயேசு நாமத்தில் பேசு. அண்ட் ஹி செட் டு தட் கேர்ல்,
And the pillai paathu sonnar, sister, say Jesus. Jesus nu solunga. And the mute Muslim girl, and the oomayana Muslim pen, opened her mouth, vaaya therandhu, and said Jesus. Avan sonnal Jesus. Hallelujah. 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 She began to speak. Aval pesa thodangi vittal. He said to me, avan enna sonna, young man, look, your sister is speaking. Valibane paar, un sagodari pesugiral. I went to her. Naan avaladathil ponen. Say your name, Khatija. Avan pera sollu Khatija. That girl opened her mouth and said Khatija. Odane andha pilla vaaya therandhu Khatija. My brain shook. Ya moolaya aadi poch. My God, how can this happen? Kadavula idu eppadi nadakkum? The preacher said, prasangiyar sonna, young man, valibane, Jesus can not only heal your sickness. Yesu un vyadhiye sugamaakkarvar maatramalla, he will change your life. Avar un vaalkaiye maatruvar. He will not change your name. Un perai alla, he will change your life. Avar un vaalkaiye maatruvar. Hallelujah. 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 When he said that, avar adha sollumbodhu, I was angry. Enak kobam vandiruchu. I thought, what do you know about my life? Ya ya vaalkaiye patti ungalku enna theriyum? I went home. வீட்டுக்கு போனேன். That night I couldn't sleep. அந்த ராத்திரினால உறங்க முடியவில்லை. I was tossing on the bed. நான் படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தேன். 20th century. 20th நூற்றாண்டு. Scientific age. அறிவியல் யுகம். How can miracles happen? எப்படி அற்புதங்கள் நடக்கும்? Their gods fail. Their gods could not do it. அவங்க தெய்வங்களால அதை செய்ய முடியல. My gods could not do it. என் தெய்வங்களால அதை செய்ய முடியல. How could this God whom I hated the most can do the miracle? நான் இவ்வளவு அதிகமாய் வெறுத்த இந்த தெய்வம் எப்படி அற்புதம் செய்ய முடியும்? And what is this new teaching that I did wrong and somebody suffered for me? இது என்ன புதிய போதனை? நான் தப்பு பண்ணா இன்னொருத்தர் எனக்காக பாடுபட்டார்னு சொல்றாங்க. Is what I heard as a child from childhood is true, or what I heard that day was true? நான் சின்ன வயசுல இருந்து கேட்டதெல்லாம் உண்மையா இல்லன்னா அன்னைக்கு கேட்டதுதான் உண்மையா? That night, அந்த ராத்திரி, I had a glorious encounter with Jesus Christ. இயேசுவை நான் மகிமையா எதிர்கொண்டேன். When I heard the gospel of Jesus Christ accompanied by a miracle that convinced me Jesus Christ is the Lord. அற்புதத்தோடு நிரூபிக்கப்பட்டதான இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் என் வாழ்க்கையை உறுதியாக தாக்கி என்னை மேற்கொண்டன. 21st January 1983. 1983 வருடம் ஜனவரி மாதம் 21st தேதி I opened my heart to Jesus Christ. என் இருதயத்தை இயேசுவுக்காக திறந்து கொடுத்தேன். He changed my